ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியோட போட்டியாளராக இருந்த போன வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிய அன்சிதா பார்த்தீங்கன்னா முதல் முறையாக தற்பொழுது, அதாவது 4 நாட்கள் கழித்து முதல் முறையாக ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும், குறிப்பாக அன்சிதா விஷால் காதல் குறித்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோவில் வெளியில பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு சீசனில் உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்களை போகலாம். ஓகே அன்பா, பிக் பாஸ் வீட்டை விட்டு அன்சிதா வெளியேறின பிறகு ரொம்ப நாட்கள் கழித்து முதல் முறையாக ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதாவது, உங்களிடம் ஒரு நல்ல செய்தியை பகிர வேண்டும் என விரும்புகிறேன். எங்கள் வீட்டு பொன்னி என ரசிகர்கள் அனைவருமே என்னை அழைப்பது ரொம்ப ஹாப்பியா இருக்குது. அது மட்டும் இல்லாம என்னை பற்றிய தவறான கருத்துக்களை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்காகவே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்ததாகவும், தற்பொழுது அது நடந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி தருவதாகவும், பலரும் தன்னை தங்கள் வீட்டு பெண்ணாக நினைப்பது மிகவும் பெருமையாக இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம விஷாலுடன் காதல் என்பதை போன்ற கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. ஆனால் நாங்கள் இருவரும் நண்பர்கள் மட்டும்தான், மற்றபடி காதல் எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக சமூக வலைதளங்களில் ரசிகர்களின் கருத்துக்கள் அனைத்தையும் படித்ததாகவும், ஒட்டுமொத்தமாக பலரும் அன்பு செலுத்துவதை உணர்ந்ததாகவும் அன்சிதா வெளியிட்டுள்ள அந்த ஒரு வீடியோல ஷேர் பண்ணியிருக்காங்க. இதன் மூலம் விஷாலை அன்சிதா காதலிக்கவில்லை அப்படின்றது உறுதியா இருக்குது. ஸோ இருவருமே நண்பர்கள் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சீசன்ல டைட்டில் வின்னராக யார் நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, தேங்க்யூ.